ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட் ஆசம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பிரியாணிக்கு ஏற்ற ஒரு சிக்கன் கறி செய்ய போகிறோம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு ரெசிபி நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த ரெசிபி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். அதோட செய்முறை இப்போ நம்ம பார்க்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் 2 நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கிரேவி நிறையா வரணுங்கிறதுக்காக நான் வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வேகிறதுக்கு நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலர் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வாடை போனால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 பச்சை மிளகா நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி 1 சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள்தூள் 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் 1/2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். சால்ட் 2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பத்தலைன்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் சிக்கன் 1/2 கிலோ வாங்கி நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது வரமிளகாத்தூள் 2 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தயிர், கெட்டி தயிர் நான் 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இந்த தயிர் சேர்க்கறதுனால கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனையும் கொஞ்சம் சாஃப்ட் பண்ணும். பிரியாணியோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்கு நான் 1/2 கப் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்கு நான் மூடி வச்சு 10 நிமிஷம் நல்லா வேக விட்றேன். இப்போ சிக்கன் ஓரளவு வெந்துருச்சு. உப்பு பத்தலை, நான் நல்லா சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 2 நிமிஷம் நான் மூடி வைக்கிறேன். இப்போ நல்லா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கடைசியாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லித்தலையும் நம்ம தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பிரியாணிக்கு மட்டும் இல்லை, தோசைக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம், வெரைட்டிஸ் வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.